இன்றைக்கி நம்ம ஒரு பெர்ஃபெக்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபி தான். ஃபஸ்ட்டு நம்ம ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 3 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். இந்த ரெசிபிக்காக நம்ம யூஸ் பண்ணுற ஸ்ப்ரிங் ஆனியன் வீட்டிலேயே வளர்த்தினது. இது 1 மந்த் முன்னாடி இந்த ஆனியன் மண்ணுக்குள்ளாடி உதச்சி வச்சு நம்ம வாட்டரிங் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ ஆஃப்டர் 1 மந்த் இது நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ரைஸ் குக் பண்ணுறதுக்காக ஒரு பேனில் வாட்டர் வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கிராம்பு, ஏலக்காய் இது ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கலாம். இது வேண்டான்னா ஸ்கிப் பண்ணாலும் ப்ராப்ளம் இல்லை. பே லீஃபும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு கொதிக்க விடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்தாச்சு. நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த ரைஸ் இப்போ ஆட் பண்ணி கொடுக்கலாம். 1/2 hour நம்ம ஊற வச்ச ரைஸு இதை சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொடுக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து கொடுக்கலாம். ஆயில் ஆட் பண்ணும்போது நம்ம ரைஸ் ஒட்டாமல் வரும். இப்போ அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். இந்த டைமில் நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான சிக்கன் மேரினேட் பண்ணி எடுக்க போகிறோம். இது ஒரு 250 கிராம்ஸ் போன்லெஸ் சிக்கன். போன் இருந்த சிக்கனாக இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. இதில் கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு மேரினேட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மேரினேஷன் எப்படி வேணாலும் பண்ணலாம். நார்மலாக பெப்பர் அண்ட் சால்ட்டு மட்டுமே ஆட் பண்ணாலும் போதும். நான் இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் கூட ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டைமில் நம்மளோட ரைஸ் குக் ஆகிடுச்சு. 90% குக் ஆனால் போதும். 85 to 90% நல்லா 100% குக் ஆகிட்டுனா இது உடஞ்சிரும். ஃப்ரைட் ரைஸுக்கு எப்போவுமே ரைஸ் கொஞ்சம் துருன்னு இருக்கணும். இப்போ இது குக் ஆனதுனால இது ஒரு ஸ்ட்ரெயினரில் மாற்றி வடிகட்டி வைக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது எப்போவுமே ரைஸை ஃபஸ்ட் ஏர்லியராகவே பண்ணி வைக்கணும். ரைஸ் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணணும். அப்போ தான் அது பெர்ஃபெக்ட் டெக்ஸ்சராக வரும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ இந்த சிக்கன் 2 பக்கம் பெரட்டி போட்டு நல்லா குக் ஆனதும் நம்ம மாற்றி வச்சுட்டு சின்ன சின்ன பீசஸாக இதை சாப் பண்ணி வைக்கணும். மேரினேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சின்ன பீசஸாக சாப் பண்ணியும் இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அது ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் போன்ஸ் இருக்கிற சிக்கனாக இருந்தால் போன்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சாப் பண்ணி வச்சா போதும். இப்போ சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ ஃப்ரைட் ரைஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் 2 to 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி கொடுக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் சாப் பண்ணி வச்சுருந்த ஜிஞ்சர் அண்ட் கார்லிக்கு அதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சாட்டே பண்ணி எடுக்கணும். நல்ல ஃப்ளேவர் வரும் இதுலேருந்து. இந்த டைமில் நம்ம ஸ்ப்ரிங் ஆனியனோட ஒயிட் பார்ட்டை மட்டும் ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் உங்கள்கிட்ட அவைலபிள் இல்லைன்னா நார்மல் ஆனியன் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி எடுத்துகிட்டு நல்லா சாப் பண்ணி அதையும் வதக்கலாம். அந்த மாதிரி இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீன்ஸு 3/4 கப்லேருந்து 1 கப் வரைக்கும் ஆட் பண்ணலாம். கேரட் 1 கப்பு, அப்புறமா சாப் பண்ணி வச்சுருந்த கேப்சிகம் ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகம் எடுத்திருக்கேன். இதெல்லாமே ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கணும். அப்போ தான் இது கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வதங்கினா போதும். இது கம்ப்ளீட்டாக நம்ம இந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் நம்ம ஃப்ளேம் ஹையில் தான் வச்சுருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு பெப்பர் பவுடர் அண்ட் சால்ட் ஆட் பண்ணி கொடுக்கலாம். இது இப்போ ஓரளவு குக் ஆனதும் நம்ம இதை ஒன் சைடில் மாற்றி வச்சுட்டு இன்னொரு சைடில் நம்ம எக்கு குக் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு 3 முட்டை இதில் சேர்த்து கொடுக்கலாம். இந்த எக்கை தனியாகவுமே ஒரு ஃப்ரை பேனில் நம்ம இந்த மாதிரி குக் பண்ணதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணி கொடுக்கலாம்.
எக்கு நல்லா குக் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கணும். எக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதை வெஜ்ஜஸோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம சால்ட் அண்ட் பெப்பர் வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணி கொடுக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வினிகர், 2 டீஸ்பூன் சில்லி சாஸு. சில்லி சாஸ் ஆப்ஷனல் தான், இருந்தால் ஆட் பண்ணால் போதும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி கொடுக்கலாம். சுகர் ஆட் பண்ணும்போது இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக ஃப்ளேம் வந்து ஹையில் தான் வச்சுருக்கோம். இந்த டைமில் நம்ம ரைஸ் ஆட் பண்ணி கொடுக்கலாம். ரைஸ் வந்து சூடு எதுவுமே இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். இப்போ ரைஸ் நல்லா ஆறி இருக்குது. அப்போ தான் இந்த மாதிரி ஒத்தையாக உதிரியாக வரும். இந்த ரைஸு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக வரும். இந்த டைமில் நம்ம வந்து ஸ்ப்ரிங் ஆனியனோட க்ரீன் பார்ட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். அது ஒரு 1/2 கப் அளவு வரும், அதை ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஃபைனலாக நம்ம குக் பண்ணி வச்சுருந்த சிக்கன் பீசஸையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். வெஜ்ஜீஸ் சிக்கன் எல்லாமே இந்த ரைஸோட நல்லா கம்பைன் ஆகணும். இதில் தேவைப்பட்டால் கொஞ்சம் அதிகமான அளவு சோயா சாஸ் வேணாலும் ஆட் பண்ணலாம். அதிகமாக ஆட் பண்ணும்போது கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால தான் நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக கம்பைன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாகவே சர்வ் பண்ணலாம். இந்த ஹாட்டாக சர்வ் பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட டெலிஷியஸான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் ஒரு புத்தம்புது ரெசிபியோடு நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் தேங்க்யூ.